Students, now we are going to discuss viscosity. First we see about the introduction. So before that, what is viscosity means? It is the viscous force arising between various layers in the liquid. Liquid la irukkakoodiya various layers kadaila irukkakoodiya and the force da viscosity appdiye solrom. Ipa previous ah nam edhu varaikku enna padichittirundhom, the behavior of fluids at rest. Fluids vandu rest la irukkiradha nama discuss pannitirundhom. Appo vandu adula act aagakoodiya pressure of the liquid column paathom. Adutha vandu buoyancy paathom. Ipo vandu we bring the fluid to be in motion. Fluid nama enna panna porom, oda vida porom. So appo nammalku some different properties alla nama study panna porom. Successive discussion will bring out influence of fluid motion on different properties appdinu solran. Ipa poduva vande fluid vande easy ah move aagum floor la thaniya kottu vittomna adu pesama poite irukum adu andalavu and flow aagradhukku romba easy ah pogum adu andalavu flow aagradhukku oppose la pannadu. Okay, a fluid in motion is a complex phenomena. Appa or fluid vande motion la irukkum bodhe adu or chikkalana phenomena appdiyen solran. Ena it possesses potential energy, kinetic energy, gravitational energy. Besides idu illama anga enna irukkum appdiyen ketna friction, viscous force to come into play. ஒரு புது வகையான ஒரு friction force, அதான் viscous force வந்து அங்க வரும் அப்படினு சொல்றான். So it is necessary to consider the case of an ideal liquid. Ideal liquid னா அது என்ன பண்ண முடியாதுனா compress பண்ண முடியாது. அப்ப இந்த ஃபார்முலா யாவும் இருக்கா bulk molesல சொல்லி கொடுத்தோம் இல்லையா? அப்ப ideal liquid compress ஏ ஆகல அப்படினா the strain term enna avum zero. Strain zero na bulk molas enna avum infinity aayirum. So in which no shearing force can be maintained. Appa adula vande twist erpaduthuradhukku endha oru shearing force um irukkade. So appa force zero na coefficient of viscosity is also zero. Okay, right. Most of the fluids offer resistance towards motion. நிறைய ஃப்ளூயிட்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா அது மூவ் ஆகும்போது சம் ரெசிஸ்டன்ஸ், ரெசிஸ்டன்ஸ்னா ஆப்போஷன் அகைன்ஸ்ட் த ஃப்ளோர், அதை கொடுக்குது அப்படின்னு சொல்கிறான். அப்போ பாருங்கள், ஏ ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் ஆக்ட் அட் த காண்டாக்ட் சர்ஃபேஸ் வென் ஏ ஃப்ளூயிட் மூவ் ரிலேட்டிவ் டு எ சாலிட் ஆர் வென் டூ ஃப்ளூயிட்ஸ் மூவ் ரிலேட்டிவ் டு ஈச் அதர். Okay, this resistance to fluid motion is similar to the friction produced when a solid moves on the surface அப்படினு சொல்றோம். இப்போ பாருங்க, ஒரு solid மேல ஒரு fluid என்னது flow ஆகுது. ஓகேவா? அப்ப flow ஆகும்போது இது வந்து இந்த contact surface அப்படினு சொல்வோம். அப்ப இது கிடையில என்ன இருக்கும் அப்படினா ஒரு ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ். ஃப்ளூயிடுடைய மோஷன் இந்த டைரக்ஷனில் இருக்குது அப்படின்னா அதுக்கு அப்போசிட் டைரக்ஷனில் ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். திஸ் ஃபோர்ஸ் அப்போசஸ் த மோஷன் ஆஃப் த ஃப்ளூயிட். திஸ் ஃபோர்ஸ் இஸ் கால்டு ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேவா? ரைட். இப்போ இது இங்கே ரெண்டு ஃப்ளூயிட் இருக்குது. இது ஃப்ளூயிட் சாலிட் பார்த்தோம். இது ஃப்ளூயிட் ஒன், இது ஃப்ளூயிட் டூ. ரெண்டு வெவ்வேறு லிக்யூடை நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த ரெண்டு ஃப்ளூயிட்ஸ் இடையில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டனா, எப்படி சாலிடுக்கும் ஃப்ளூயிடுக்கும் இடையில் ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் இருந்த மாதிரி ரெண்டு ஃப்ளூயிடுக்கு இடையில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டனா, தெர் இஸ் ஃப்ளூயிட் மோஷன் இப்போ இந்த டைரெக்ஷனில் இருக்குது அப்படின்னா, இந்த ரெண்டு லேயருக்கு இடையில் தெர் இஸ் எ ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் ஆக்டிங் இன் த ஆப்போசிட் டைரெக்ஷன். அப்போ இந்த டைரெக்ஷனில் என்ன ஆகும் அப்படின்னா, த ஃப்ளூயிட் மோஷன் இந்த டைரெக்ஷனில் இருக்குது. அப்போ இதுக்கு இந்த ஆப்போசிட் டைரெக்ஷனில் ஒரு ஃபோர்ஸ், தட் ஃபோர்ஸ் இஸ் கால்டு ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ்.
Above here, friction force acting between the layers of the two different liquids. Okay. அப்போ இந்த ஃப்ளூயிட்ஸ்க்கு இடையில் இருக்கக்கூடிய இந்த ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் எது மாதிரி அப்படின்னா, ஒரு சாலிட் சர்ஃபேஸ் மேலே ஒரு சப்ஸ்டன்ஸை வச்சு நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, ஃபோர்ஸ் அப்ளை பண்ணி மூவ் பண்ணுறேன். அப்போ மூவ் பண்ணும்போது இந்த காண்டாக்டில் என்ன இருக்கும், ஃப்ரிக்ஷன். அப்போ ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும், ஆப்போசிட்டிவ் டைரெக்ஷனில் இருக்கும். ஓகேவா? ஸோ இது மாதிரி தான் ஒரு சாலிடில், வென் சாலிட் மூவ்ஸ் ஆன் த சர்ஃபேஸ், there is a friction force come into play. This force is similar to the relative motion between two fluids. ரெண்டு ஃப்ளூயிட்ஸ் மூமெண்ட் ஆகும்போதே அந்த டிஃப்ரெண்ட் ஃப்ளூயிட்ஸ்க்கு இடையில் ஒரு அப்போஷன் ஃப்ரிக்ஷன் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட் பாயிண்ட், த இன்டர்னல் ஃப்ரிக்ஷன் எக்ஸிஸ்டிங் பிட்வீன் த layers of a moving fluid is viscosity. அப்போ ஒரு ஃப்ளூயிட்லேயே என்ன இருக்கும் அப்படின்னா, டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் இருக்கும். இப்போ இது ஒரு சிங்கிள் ஃப்ளூயிட், அந்த ஃப்ளூயிட்ஸில் என்ன இருக்கும் அப்படின்னு கேட்டோன்னா, டிஃப்ரெண்ட்ஸ் லேயர். இப்போ இது ஒரு லேயர், அதை பக்கத்தில் உரசிக்கிட்டு இன்னொரு லேயர் இருக்கும். ஓகே, அதுக்கு உரசிக்கிட்டு இன்னொரு லேயர் இருக்கும். இப்போ இந்த லேயர்ஸில் இந்த மாதிரி மாலிகூல்ஸ் எல்லாம் இருக்கு. ஓகே, அதே மாதிரி இந்த செகண்ட் லேயர்ஸ்லையும் என்ன இருக்கும், மாலிகூல்ஸ் இருக்கும். அப்போ டூரிங் த ஃப்ளோ ஆஃப் லிக்யூட் தர் இஸ் இன்டர்னல் ஃப்ரிக்ஷன். அப்போ இந்த லேயரில் உள்ள மாலிகூலும் இதோட மாலிகூலும் என்னாகும் அப்படின்னு கேட்டோன்னா, உரசிக்கிறோம். அப்போ உரசும் போதே தர் இஸ் அ அப்போஷன் ஃபார் பிட்வீன் த லேயர்ஸ். அந்த லேயர்ஸ்க்கு இடையில் வந்து அப்போஷன் நடக்கும், எதிர்ப்புகள் நடக்கும். அப்போ தெர் இஸ் எ ஃபோர்ஸ் அரைஸ் அகெயின்ஸ்ட் த ரிலேட்டிவ் மோஷன் ஆஃப் த லேயர்ஸ். த லேயர்ஸ் மூவ் ஆகுறதுக்கு அகெயின்ஸ்டாக ஒரு ஃபோர்ஸ் ஆக்ட் ஆகும். தேட் ஃபோர்ஸ் இஸ் கால்டு ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் பிட்வீன் த டிஃப்ரெண்ட் லேயர்ஸ் ஆஃப் த ஃப்ளூயிட்ஸ் விச் அப்போஸ் த ரிலேட்டிவ் மோஷன் ஆஃப் த லேயர்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேவா? அப்போ த ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் பிட்வீன் வேரியஸ் லேயர்ஸ் ஆஃப் த லிக்யூட், லிக்யூடுடைய வேரியஸ் லேயர்ஸ்க்கு இடையில் ஏற்படக்கூடிய இந்த ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃபோர்ஸை தான் நம்ம என்னன்னு சொல்வோம் அப்படின்னா, இஸ் கால்டு விஸ்காஸ் ஃபோர்ஸ். த ஃபோர்ஸ் இஸ் கால்டு விஸ்காஸ் ஃபோர்ஸ். ஸோ the viscosity அப்படின்னா என்னன்னு பார்ப்போம். The property of fluid to oppose the relative motion between its layer. அப்போ விஸ்காசிட்டிங்கிறது என்னது அப்படின்னு கேட்டோன்னா, இஸ் டிஃபைன்ட் அஸ் த ப்ராப்பர்ட்டி ஆஃப் எ ஃப்ளூயிட் டு அப்போஸ் த ரிலேட்டிவ் மோஷன் பிட்வீன் இட்ஸ் லேயர். ஸோ அந்த லேயர்ஸ்க்கு இடையில் உள்ள ரிலேட்டிவ் மோஷனுக்கு இடையில் நடக்கக்கூடிய அப்போசிங் ப்ராப்பர்ட்டி தான் விஸ்காசிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ ஒரு ஆக்டிவிட்டி கொடுத்துருக்கான், த்ரீ ஸ்டீல் கன்சிடர் த்ரீ ஸ்டீல் பால்ஸ் ஆஃப் சேம் சைஸ், ஒரே மாதிரி அளவில் இருக்கக்கூடிய மூணு ஸ்டீல் பால் எடுத்துக்கிடுவோம். ட்ராப்டு சைமல்டேனியஸ்லி இன் த்ரீ டால் ஜார்ஸ் ஈச் ஃபில்டு வித் ஏர் வாட்டர் அண்ட் ஆயில் ரெஸ்பெக்டிவ்லி. அப்போ மூணு டால் ஜாரை எடுத்துக்கிடணும், ஒன்ல ஏர் வாட்டர் அண்டு ஆயில் நம்ம அதில் எடுத்துக்கிறோம். இப்போ அந்த ஸ்டீல் பாலை ஒவ்வொன்றையும் அதில் ட்ராப் பண்ணணும். இப்போ ஃபஸ்ட்டு ஏரில் ட்ராப் பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டோன்னா, இட் மூவ்ஸ் ஈஸிலி, ரீச் த பாட்டம், பாட்டம்க்கு வந்து ரீச் ஆகிடும். பட்டு வென் இட் ட்ராப் இன் வாட்டர் த மூமெண்ட் இஸ் நாட் ஈஸி அஸ் இட் இஸ் இன் ஏர். ஏரில் இருந்த மாதிரி அது ஈஸியாக வர முடியாது. ஆயிலில் அதனுடைய மூமெண்ட் இன்னும் கஷ்டமாக இருக்கும். ஓகே, ஏன்னா அந்த ஆயிலில் வந்து அந்த இது ட்ராப் ஆகுது அப்படின்னு வச்சுக்க, அப்போ அது சாதாரணமாக அப்படி என்ன பண்ண முடியாது அப்படின்னா, கீழே வர முடியாது. ஏன்னா இங்கே வந்து ட்ராக்ஸ் த ஆயில் லேயர்ஸ், ஆயில் லேயர்ஸ் எல்லாம் ஒரு ஸ்ட்ராங்காக அப்வர்டு ஃபோர்ஸ் கொடுக்கும்,
அதெல்லாம் கிழிச்சிக்கிட்டு உள்ளே வரணும். ஓகே, ஸோ தேர் இஸ் அ அப்போர்ஷன் பிட்வீன் வேரியஸ் லேயர்ஸ், சரியா, டியூ டு விஸ்காசிட்டி. ஓகே, ரைட். த ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் பிட்வீன் த லேயர் எதை டிபெண்ட் பண்ணியிருக்கு அப்படின்னா, த வேரியஸ் லேயர்ஸில் இருக்கக்கூடிய த ஃப்ரிக்ஷன் ஃபோர்ஸ் depends upon the density of the liquid. Yeah, water compare பண்ணும்போது oil density அதிகம், அதனால அந்த layers கடையில் அந்த friction force அதிகமாக இருக்கு. This property of a moving fluid to oppose the relative motion between its layer. அப்போ அந்த moving fluid என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டேன்னா, அந்த ரிலேட்டிவ் லேயர்ஸ் கடையில் அந்த பக்கத்தில் இருக்கிற லேயர்ஸ் கடையில் என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த ரிலேட்டிவ் மோஷனை அப்போஸ் பண்ணுது. திஸ் ஃபினாமினா இஸ் கால்டு விஸ்காசிட்டி. டூ மார்க் க்வெஸ்டின். ஸோ வாட் இஸ் த காஸ் ஆஃப் விஸ்காசிட்டி? விஸ்காசிட்டி வந்து எதனால் ஏற்படுதுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ கன்சிடர் ஏ லிக்யூட் ஃப்ளோவிங் ஓவர் ஏ ஹரிஜாண்டல் சர்ஃபேஸ். Now consider two neighboring layers. ரெண்டு பக்கத்தில் இருக்கிற லேயர்ஸை எடுத்துக்கலாம். ஸோ டாப் லேயர் என்ன பண்ணுது அப்படின்னா, இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த ரெண்டு லேயரை எடுத்துக்கிறேன். இது டாப் லேயர், இது பாட்டம் லேயர். அப்போ டாப் லேயர் என்ன பண்ணுது அப்படின்னா, ஆசலரேட் த பாட்டம் லேயர். பட் பாட்டம் லேயர் என்ன பண்ணுது அப்படின்னா, இட் ரிட்டார்ட் த டாப் லேயர். ஸோ டாப் லேயர் என்ன பண்ணுது, பாட்டம் லேயரை முன்னாடி பிடிச்சி தள்ளி விடுது. அப்போ அதனுடைய ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது. பட் பாட்டம் லேயர் என்ன பண்ணுது அப்படின்னா, டாப் லேயரை வேகத்தை குறைக்குது. ஏன்னா ரெண்டு கடையில் என்ன இருக்குது, ஃப்ரிக்ஷன் இருக்குது. ஓகே, ஸோ அஸ் எ ரிசல்ட் இந்த இடத்துல என்னாது அப்படின்னா, தெர் இஸ் அ பேக்வர்டு டேஞ்சென்ஷியல் ஃபோர்ஸ் இஸ் செட் அப் பிட்வீன் த லேயர்ஸ். தேட் ஃபோர்ஸ் destroy the relative motion. அது இந்த லேயர்ஸ் கடையில் உள்ள ரிலேட்டிவ் மோஷனை அப்போஸ் பண்ணுது. திஸ் அக்கௌண்ட்ஸ் ஃபார் த விஸ்காஸ் பிஹேவியர் ஆஃப் ஃப்ளூயிட்ஸ். இதுதான் லிக்யூடில் அந்த விஸ்காஸ் பிஹேவியர் வர்றதுக்கு காரணம். அடுத்து கோஎஃபிஷியன்ட் ஆஃப் விஸ்காசிட்டிங்கிறத பார்ப்போம். கன்சிடர் ஏ லிக்யூட் ஃப்ளோவிங் ஸ்டெடிலி ஓவர் ஏ ஹரிஜாண்டல் ஃபிக்ஸ்டு லேயர். ஹரிஜாண்டல் ஃபிக்ஸ்டு லேயர், பாட்டம் லேயர் ஃபிக்ஸ் ஆகிருக்கு. இங்கே மேலே இருக்கிற லேயர் என்ன ஆகுது அப்படின்னு கேட்டோன்னா, மூவ் ஆகுது. ஸோ ஃப்ளூயிடுடைய டாப்பில் வெலாசிட்டி அதிகமாக இருக்கும். டாப்லேருந்து கீழே வர வர வெலாசிட்டி என்ன ஆகிட்டே வர டிகிரீஸ் ஆகிட்டே இருக்கும். இது நம்ம ரிவரில் பார்த்தோம்னா நம்மளுக்கு நல்லா தெரியும். ரிவரோட சர்ஃபேஸில் வாட்டர் ஃப்ளோ ஆகிட்டே இருக்கும். சர்ஃபேஸில் வாட்டருடைய வெலாசிட்டி அதிகமாக இருக்கும். அதே இது டீப்பில் போய் பார்த்தீங்கன்னா, தெர் இஸ் எ ஸ்டில் வாட்டர். ஸோ வாட்டர் நிலையாக இருக்கும். ஓகே, அது மாதிரி தான் இந்த லிக்யூடில் த டாப் மோஸ்ட் பாயிண்டில் வெலாசிட்டி அதிகமாக இருக்கும். கீழே போக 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 என்ன ஆகிட்டே வரும்னா, வெலாசிட்டி டிகிரீஸ் ஆகிட்டே வரும். ஓகே, ரைட். இப்போ ஏபிங்கிற ரெண்டு லேயர் எடுத்துக்கிடுவோம். ஏ லேயருடைய வெலாசிட்டி வி ப்ளஸ் டிவி, அது கீழே இருக்கக்கூடிய பிங்கிற லேயருடைய வெலாசிட்டி வி அப்படின்னு வச்சுக்கலாம். பாட்டம் லேயர்லேருந்து பியுடைய டிஸ்டன்ஸ் ஏக்ஸ், ஏபிக்கு இடையில் உள்ள டிஸ்டன்ஸ் டிஎக்ஸ் அப்படின்னு வச்சுக்கலாம். ஓகே, அப்போ டூரிங் த ரிலேட்டிவ் மோஷன் பிட்வீன் த லேயர்ஸ் தெர் இஸ் அ டேஞ்சென்ஷியல் ஃபோர்ஸ் விச் டெஸ்ட்ராய் திஸ் ரிலேட்டிவ் மோஷன். இந்த ரிலேட்டிவ் மோஷனை டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோர்ஸ் எப்படி ஆக்ட் ஆகும், ஆப்போசிட் டைரக்ஷனில் ஆக்ட் ஆகும். தேட் ஃபோர்ஸ் இஸ் கால்டு விஸ்காஸ் ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த விஸ்காஸ் ஃபோர்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டனா, இஸ் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு த ஏரியா ஆஃப் த லேயர் அண்ட் டைரக்ட்லி ப்ரொபோர்ஷனல் டு த வெலாசிட்டி கிராடியன்ட் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இங்கே வந்துட்டோமா, வெலாசிட்டி கிராடியன்னா என்ன சார், வெலாசிட்டி சேஞ்ச் வித் டிஸ்டன்ஸ்.
डिस्टेंस इंक्रीस आग वेलोसिटी एना आटे डिग्रीस आटे अदा वेलोसिटी ग्रेडियंट अब एफ इज प्रोपोर्शनल टू एरिया एफ इज प्रोपोर्शनल टू वेलोसिटी ग्रेडियंट रेंडुम डायरेक्टली प्रोपोर्शनल दा अब रेंडेयुम कंबाइन पन्नी एप्पडी एलुदिरलाम एफ इज प्रोपोर्शनल टू ए इंटू डिवी बाय डीएक्स अब प्रोपोर्शनालिटी एडुत्तुट्टु एन्ना पोडणुम ओरु ईक्वल टू सिंबल पोडणुम अब ईक्वल टू पोडणुमना ओरु कॉन्स्टेंट ऐड पण्णणुम द कॉन्स्टेंट इज नीटा நீட்டானா ஸ்மால் n இப்படி போடுவீங்கல்ல போட்டு ஒரு லெக்க கொஞ்சம் நீட்டி விட்டுரு திஸ் இஸ் கால்டு நீட்டா இஸ் கால்டு திஸ் இஸ் அ கான்ஸ்டன்ட் இஸ் கால்டு கோஎஃபிஷியன்ட் ஆஃப் விஸ்காசிட்டி சரிங்க சார் இங்க நெகட்டிவ் சைன் ஏன் சார் கொடுத்துருக்காங்க ஸோ இப்போ வெலாசிட்டி ஆஃப் த லேயர் ஃபார்வர்ட் டைரக்ஷன் த ஃப்ரிக்ஷனல் ஃபோர்ஸ் பிட்வீன் த லேயர் ஆக்ஸ் இன் த பேக்வர்ட் டைரக்ஷன் It's the movement of the layer and the force between the layers are acting opposite in direction. So, there is a negative sign. So, adha inga kuduthirukka. The force is frictional and it opposes the relative motion. Appadiyenu kuduthirukka. Ippa idhukku dimensional formula. Coefficient of viscosity ki pathina. Rearrange the formula. நீட்டாவா ஏ கீழே போயிருமா எஃப் பை ஏவா டிவி பை டிஎக்ஸ் அங்கிட்டு கொண்டு போனா டிஎக்ஸ் பை டிவி அப்போ ஃபோர்ஸ்க்கு என்னது எம் எல் டி பவர் மைனஸ் டூ ஏரியாவுக்கு எல் ஸ்கொயர் டிஎக்ஸ் எல் டிவி வெலாசிட்டி எல் டி பவர் மைனஸ் ஒன் இந்த எல்லு இந்த ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும் இந்த எல்லு கேன்சல் ஆயிரும் டி பவர் மைனஸ் ஒன் இங்கே கேன்சல் ஆச்சுன்னா இங்கே மைனஸ் ஒன் வந்துடும் அப்போ இங்கே எல் மேலே போச்சுன்னா எல் பவர் மைனஸ் ஒன்னா எம் இருக்குது இந்த எல் மேலே போச்சுன்னா எல் பவர் மைனஸ் ஒன் ஏ டி பவர் மைனஸ் ஒன் திஸ் இஸ் த டைமென்ஷனல் ஃபார்முலா ஆஃப் கோஎஃபிஷியன்ட் ஆஃப் விஸ்காசிட்டி அடுத்து நோட் பாயிண்ட்ல என்ன கொடுத்துருக்கான் அந்த விஸ்காசிட்டி எது மாதிரின்னு சொல்லியிருக்கான் ஃப்ரிக்ஷன் பிட்வீன் த டூ சாலிட் சர்ஃபேஸ் மாதிரி தான் அப்போ அதில் கைனெடிக் எனர்ஜி என்னவா மாறும் அப்படின்னா டெசிபேட்டட் இன் த ஃபார்ம் ஆஃப் ஹீட் ஹீட்டாக மாறி வேஸ்ட் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்கான் ஓகே ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அவர் நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் ப்ராப்ளம் 7.9 மெட்டல் பிளேட் ஆஃப் ஏரியா 2.5 into 10 power minus 4 meter square is placed on a 0.25 into 10 power minus 3 meter thick layer of castor oil. If a force of 2.5 newton is needed to move the plate with a velocity 3 into 10 power minus 2 meter per second, calculate the coefficient of viscosity of castor oil. ஸோ ஏரியா ஆஃப் த மெட்டல் பிளேட் கொடுத்துருக்கான் அதனுடைய திக்னஸ் வந்து 0.25 இன் 10 பவர் மைனஸ் 3 மீட்டர்னு கொடுத்துருக்கான் அதை வந்து 3 இன்ட்டு 10 பவர் மைனஸ் 2 வெலாசிட்டியில் மூவ் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஃபோர்ஸ் அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது 2.5 நியூட்டன் ஃபோர்ஸ் அப்ளை பண்ண வேண்டியது இருக்குது அப்போ கோஎஃபிஷியன்ட் ஆஃப் விஸ்காசிட்டி ஆஃப் காஸ்ட்ரோல் ஆயில் எவ்வளோவுன்னு கால்குலேட் பண்ண சொல்லியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் கிவன் டேட்டாவெல்லாம் இப்போ நான் எழுதிட்டேன் ஓகே இப்போ வந்து கோஸ் விஸ்காஸ் ஃபோர்ஸ்ல ஃபார்முலா எழுதிக்கலாம் எஃப் ஈக்குவல் டு மைனஸ் நீட்டா ஏ டிவி பாய் டிஎக்ஸ் ஸோ இங்கே மைனஸ்ங்கிறது ஜஸ்ட்டு வெலாசிட்டியும் ஃபோர்ஸும் ஆப்போசிட் டைரெக்ஷனில் இருக்குங்கிறத காட்டுறதுக்கு மைனஸை கன்சிடர் பண்ண வேணாம் நம்மளுக்கு தேவை வந்து கோஎஃபிஷியன்ட் ஆஃப் விஸ்காசிட்டி நீட்டா அப்போ ரீஅரேஞ்ச் த இக்குவேஷன் நீட்டா ஈக்குவல் டு எஃப் பை ஏ டிவி பை டிஎக்ஸ் அங்கிட்டு கொண்டு போனேன்னா டிஎக்ஸ் பை டிவி இப்போ ஜஸ்ட்டு நீ என்ன பண்ணிடு அப்படின்னா அங்கங்கே டேட்டாவை கரஸ்பாண்டிங் டேட்டாவை சப்ஸ்டியூட் பண்ணேன் எஃப்க்கு 2.5 ஏ இருக்கிற இடத்துல
2.5 into 10 power minus 4 and dx irukkira 0.25 into 10 power minus 3 and dv irukkira 3 into 10 power minus 2 idu cancel aayiruma appo idu cancel panna 0.03 times 24 and 3 vandrom ஓகே மைனஸ் ஃபோர் மைனஸ் டூ மைனஸ் சிக்ஸ் மேலே போச்சுன்னா ப்ளஸ் சிக்ஸ் மேலே ஆல்ரெடி டென் பவர் மைனஸ் த்ரீ இருக்குது அப்போ என்ன வந்துடும் அப்படின்னா 0.083 டென் பவர் ப்ளஸ் த்ரீ ஓகேவா கன்ஃபார்மாக யூனிட் எழுதிடணும் நியூட்டன் எம் பவர் மைனஸ் டூ எஸ் தட் இஸ் த கோஸ்ட் ஆஃப் விஸ்காஸ்டி ஆஃப் த கேஸ்ட்ரோல் ஆயில் Okay, students.